கர்த்தாவே, என் ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது. உமது வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது நீதிமொழிகள் 28 அதிகாரம் 27 வசனம். தரித்திரருக்கு கொடுப்பவன் தாழ்ச்சியடையான், தன் கண்களை ஏழைகளுக்கு விலக்குகிறவனுக்கோ அநேக சாபங்கள் வரும். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்பதே. நாம் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறவர்கள். இல்லாதவர்களுக்கு நாம் பகிர்ந்து கொடுக்க வேண்டும். ஒன்றும் இல்லாதவர்களிடத்திலிருந்து பறித்துக் கொள்வதும் அவர்களுக்கு எந்த உதவியும் செய்யாமல் இருப்பதும் மிக பெரிய தவறு என்று ஞானியானவன் சொல்லுகிறார். ஒரு மனிதன் துன்மார்க்கத்தினாலும் பேராசை உள்ளவனாக தான் மாத்திரம் திருப்தியாக இருந்தால் போதும் என்று மற்றவர்களுக்கு உதவி செய்யாமல் போனால் கண்டிப்பாக சாபம் வரும் என்கிறார். தேவையில் இருப்பவர்களை பார்த்தும் அவர்களுக்கு உதவி செய்யாமல் இருப்பது, குறைவுகளில் இருப்பவர்களுக்கு உதவி செய்யாமல் இருப்பதற்கான வித்தியாசத்தை இங்கே ஞானி குறிப்பிடுகிறார். இப்படிப்பட்டவர்களுக்கு யாரெல்லாம் உதவி செய்கிறார்களோ அவர்களை தேவன் பூரணமாக ஆசீர்வதிப்பார் என்று ஞானி சொல்லுகிறார். ஆண்டவர் இயேசுவும் கூட தம்மை பின்பற்றினவர்களுக்கு சொன்ன முக்கியமான போதனை என்னவென்றால், இருக்கிறவர்கள் மற்ற இல்லாதவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்க வேண்டும் என்பதே. 5 ரொட்டி 2 மீனை 5000 பேருக்கு பகிர்ந்து கொடுத்து ஜனங்களை இயேசு திருப்தியாக்கி ஆசீர்வதித்தார். நாமும் கூட மற்றவர்களுக்கு கொடுக்கிறவர்களாக மாற்ற தேவன் உதவி செய்வாராக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, எங்களை ஆசீர்வதித்திருக்கிறீர். இன்னும் கூட அநேகருக்கு எங்களிடத்தில் இருப்பதை பகிர்ந்து கொடுக்கும்படியாக கிருபையையும் பலனையும் தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.